வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம காணொளியில் பார்க்க இருப்பது பீஸா வீட்டில் எப்படி செய்வது. ஆக்சுவலி ஃப்ரான்ஸில் ரெஸ்டாரண்ட்டில் என்ன மாதிரியாக இன்க்ரீடியண்ட்லாம் யூஸ் பண்ணி பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு 3 பீஸா மட்டும் செய்ய போகிறோம். ஓகேவா? அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு பார்ப்போம். முதல்ல வந்து ஒரு 1/2 கிலோ மைதா எடுத்திருக்கேன். ஓகேவா? இங்கே வந்து பெல் த ஃபரின்னு சொல்லுவாங்க. அதாவது நான் டைப் 45 வாங்கி வச்சுருக்கேன் ஃப்ரான்ஸில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது விஷயம் ஆயில், ஒலிவ் ஆயில் எடுத்திருக்கேன். ஒலிவ் ஆயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ml போதும். ஓகேவா? 1/2 கிலோவுக்கு. அதுக்கப்புறம் ஒரு 1/4 லிட்டர் வாட்டர். ஓகேவா? நான் இப்போ செய்கிறதுக்கான விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை. இதில் வந்து ஒன்லி மஞ்சக்கரு மட்டும் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு கொஞ்சம் உப்பு எடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஈஸ்ட்டு. இங்கே வந்து லெவேர் பிளாஞ்சர் சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 1 கிராம் அளவுக்கு, அது ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் கலந்து வச்சுக்க வேண்டியதான். ஓகேவா? இப்போது எப்படி மாவு பிசைகிறதுக்கு என்னென்ன ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுவோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து முட்டை மட்டும் எடுத்துக்கிறோம். ஓகேவா? முட்டையில் வந்து ஒன்லி ஜான் அதோட மஞ்சக்கரு மட்டும் எடுத்துக்க போகிறோம். ஓகேவா? இப்போ நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா இதை கமக்கமாக உடைக்கணும். இதோட இந்த முட்டையிலேயே ஆக்சுவலி இந்த முட்டையோட ஓட்லேயே நீங்கள் வந்து இந்த மஞ்சக்கரு அந்த ஒயிட் பார்ட்லாம் வெளியே தள்ளிட்டு இப்படி செஞ்சிங்கன்னா அழகாக வந்துடும். நம்ம கையிலையும் படாது, கொஞ்சம் லைட்டாக படும், பட்டு அதை விட இது கொஞ்சம் பெட்டர். ஸோ நம்ம ஒன்லி ஜோன் மட்டும் எடுத்துக்கிட்டு இது நம்ம இதில் போட போகிறோம். ஓகேவா? போட்டாச்சு. இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து ஜோன் போட்டாச்சு. ஓகேவா? முட்டையோட மஞ்சக்கரு. அதுக்கப்புறம் வந்து இது ஈஸ்ட்டு கொஞ்சம் ஆக்சுவலி அந்த 1 கிராம் சொன்னால அதை அப்படியே கரைச்சி வச்சுருந்ததை ஆட் பண்ணுறோம். ஓகேவா? இப்போது நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய். ஓகேவா? ஆல்ரெடி சொன்ன 100 ml எண்ணெயை வந்து இப்போ நான் ஆட் பண்ணுறேன். இதை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து 1/4 லிட்டர் சொல்லியிருந்தேன். ஓகேவா? அந்த தண்ணியை வந்து நான் இப்போ ஆட் பண்ணுறேன். ஓகேவா? ஆட் பண்ணிவிட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், கொஞ்சம் நேரம் இதை வந்து மிஷினை வந்து ரொட்டேட்டில் விட போகிறேன். ஒரு நிமிஷம். இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த மைதா மாவை ஆட் பண்ணுறேன். ஓகேவா? ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சு, உப்பு மட்டும் தான் பாக்கி. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், மூடி கொஞ்சம் நேரம் ஓட விட போகிறோம். இப்போ வந்து நான் உப்பை ஆட் பண்ணுறேன். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி போடணும் உப்பு. ஒரு 10 நிமிஷம் மிஷினை ரொட்டேட் பண்ணால் போதும் டோட்டலாக. இப்போ ரெடி ஆகின மாவை ஒரு 2 hours ஃபெர்மெண்டேஷனுக்காக மூடி வைக்க போகிறோம். இப்போ நம்ம மாவு வந்து 2 மணி நேரம் ஆச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ சூப்பராக வந்திருக்கு. ஓகேவா? இப்போ நம்ம தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ அதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம இப்போ நம்ம வந்து பீஸா வந்து இப்போ நமக்கு வந்து 3 பீஸா தேவை. ஸோ அதனால் பாத்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ அது வந்து இது வந்து 3 பீஸா நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். சரிங்களா? இப்போ இந்த 1/2 கிலோ மாவில் நம்ம வந்து 3 பீசஸ் எடுக்கிறோம். சரிங்களா? இப்போ ஓப்பன் பண்ண பார்த்தா டைரெக்டாக நம்ம தட்டில் போட்டாச்சு. இப்போ நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸை அதில் போட போகிறோம். இப்போ நான் முதல்ல வந்து க்ரீம் ஃப்ரெஷ் எடுத்துக்கிறேன். ஓகேவா? அது நமக்கு தேவையான எத்தனை கொயர் வேணும் எடுத்துக்க வேண்டியதான். நான் இப்போ ஒரு 2 to 3 கொயர்ஸ் எடுத்துக்கிறேன். இப்போது எமத்தால் போடுறோம். ஓகே, அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து எறா எடுத்துக்கிறோம். ஓகேவா? ஃப்ரெஞ்சில் கிரவத் சொல்லுவாங்க. இது குடை மிளகாய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்தது பஃபல் முசரலான்னு சொல்லுவாங்க. அதை கட் பண்ணி சின்னதாக கட் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஜஸ்ட் என்டர் பண்ண போதும். பண்ணிடலாம். இப்போது பீஸா ரெடி ஆகிருக்கும். எஸ், கரெக்ட், ரெடி ஆகியாச்சு. ஸோ எப்படி இருப்பாங்க
நல்லா வந்திருக்கு. மேலே அடியிலே நல்லா வெந்துருச்சு. சரி, ஸோ அடியில் இப்படி வெந்திருக்குன்ட்டு பாருங்கள். ஓகேவா, இட்ஸ் குட், கரெக்டாக வந்திருக்கு. லைக் இது கரெக்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த பீஸா இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சாஸ் டொமேட்டோ க்ரீம் ஃப்ரெஷ்ஷும் ரெண்டுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து ரெண்டுத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகேவா, கலர் பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் இருக்கும். இது 3வது பீஸா. ஓகே, ஒன்லி வெஜிடேரியன்ஸ் பீஸா இது. ஓகே, இதை உள்ள நம்ம என்டர் பண்ண போகிறோம். இப்போது 3 பீஸாவும் நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த மெத்தட் படி நீங்கள் தைரியமாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். காணொளியை இறுதி வரை பார்த்தமைக்கு நன்றி. மெர்சி. அவ்வா.